அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஒவ்வொரு நாளும் இரவு உறங்கச் செல்வதற்கு முன் நான் இப்போது சொல்லித்தரக்கூடிய பயிற்சியை செய்துவிட்டு படுத்தீர்கள் என்றால் உங்களின் நிகழ்காலத்தில் நீங்கள் செய்த பாவங்களுக்கு, தவறுகளுக்கு தீர்வுகள் நீங்களே உருவாக்கி கொள்ள முடியும். தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ எவரொருவர் ஒரு தவறை செய்கிறாரோ அத்தவறு அவருக்கே திரும்பி வரும் என்பதுதான் பிரபஞ்சத்தின் விதியே. ஆம், எதை விதைக்கின்றோமோ அதையே அறுவடை செய்கின்றோம். எதை கொடுக்கின்றோமோ அதுவே நமக்கு கிடைக்கும். அதைத்தான் அவங்க பெரியவங்க சொல்லியிருக்காங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். வினை என்பது ஒரு செயல்பாடு. அது நேர்மறையான வினையா எதிர்மறையான வினையா என்பது நாம் செய்யப்படக்கூடிய செயல்பாடில் இருக்கிறது. ஆனால் சில வினைகள் நாம் சரியாகவே செய்தாலும் அது சில நபர்களுக்கு எதிர்மறையாக வரலாம், இருக்கலாம். ஆதலால் இரவு உறங்கு செல்வதற்கு முன் ஒரு மந்திரத்தை, ஒரு எதிர்மறையை சரி செய்யக்கூடிய ஒரு மந்திரம், இது பட்டினத்தார் அவர்களால் வெளிப்படுத்திய மந்திரம். இந்த மந்திரத்தை அவரின் ஆசீர்வாதத்துடன் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். பட்டினத்தார் என்பது மிக சூட்சமமான ஒரு சித்தர். வட சென்னையில் ஜீவசமாதி அடைந்த சித்தர். அவரின் வார்த்தைகளை அவரின் ஆசீர்வாதத்துடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நெஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையையும் பொருள் தருள்வாய் கச்சி ஏகம்பரனே அப்படிங்கிறதா இந்த மந்திரம். அதாவது நாம் செய்த அத்தனை பிழையையும் பொறுத்தருள் சிவனே, இறைவனே, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, அருணாச்சலேஸ்வரரே என்று அவரின் திருப்பாதத்தில் அன்றைய நாளில் நாம் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டுவிட்டு உறங்கச் சென்றோம் என்றால் அந்த தவறுகளை நாம் ஏற்றுக்கொண்டு மன்னிப்பை சொல்லிக்கொண்டு படுத்தோம் என்றால் அடுத்த நாள் அந்த தவறுகள் ஏற்படாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அவ்வாறே தவறுகள் ஏற்பட்டாலும் அதை சரியான வழிமுறையில் நல் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அந்த மந்திரத்தை மீண்டும் ஒரு முறை உங்களிடம் சொல்கிறேன். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னெழுத்தை சொல்லா பிழையும் துதியாய் பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையையும் பொருள் தருள்வாய், எல்லா பிழையையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே என்பதுதான். அதாவது தெரிந்த செய்த பாவங்கள், தெரியாத செய்த பாவங்கள், சொல்லில் செய்த பாவங்கள், சொல்லாமல் செய்த பாவங்கள், நினைவில் செய்த பாவங்கள், நினைவில்லாமல் செய்த பாவங்கள், பார்வையால் செய்த பாவங்கள், பார்க்காமல் செய்த பாவங்கள் என்று நான் செய்த பிழைகளை நீ பொருள் தருள்வாய் என் இறைவனே, என் குருநாதரே, எனது பிரபஞ்சமே என இரவு படுக்கும் போது நீங்கள் ஆத்மார்த்தமாக அவர்களிடம் அந்த நாளில் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பை கேட்டுக்கொண்டு அவரின் திருப்பாதத்தை வணங்கிவிட்டு சிவசிவ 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 என்று 5 முறை சொல்லிவிட்டு உறங்கச் செல்லுங்கள். நிச்சயமாக எல்லாம் வல்ல சிவன் எங்கும் நிறைந்துள்ள அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம்மை ஆசீர்வாதம் செய்து நமது பாவங்களுக்கு மன்னிப்புகளை நிச்சயமாக தருவார். மறுபடியும் அந்த தவறுகளை செய்யாமல் எவர் ஒருவர் செயல்படுகிறாரோ அடுத்த நாட்களில் அடுத்த முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நல்ல மாற்றமாகவே அமையும். இதை நமது யூடியூப் அன்பர்கள் உலகெங்கிலும் இருந்து இதை செயல்படுத்துங்கள். இரவு படுக்கும் போது இதை செயல்படுத்தி படுப்பவர்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் எதிர்மறைகள் வராது. எதிர்மறைகள் வராமல் இருந்தாலே செல்வ கடாட்சங்கள் ஏற்படும். செல்வ கடாட்சத்தை சரியான உழைப்பின் மூலமாக அதிகப்படுத்தி வாழ்வில் வளத்துடனும் நலத்துடனும் நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நமது அக்ஷயம் டிவைன் சென்டரின் இந்த சூட்சமத்தை பட்டினத்தார் என்ற சித்தரின் ஆசீர்வாதத்துடன் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். எல்லாம் வல்ல பட்டினத்தாரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம் சரணம்
சரணம். இந்த பதிவில் ஏதாவது வார்த்தை பிழைகள் இருந்தாலும் அதையும் நீங்கள் பொறுத்தருளி நாங்கள் இதை செய்து எங்கள் வாழ்வில் எல்லா வளத்தையும் நலத்தையும் பெற வேண்டுமென எங்கள் அனைவரையும் ஆசீர்வாதம் செய்யுங்கள் எனது குரு பட்டினத்தார் அவர்களே என உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் அவரை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றிகள் கோடி. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஆனந்தம்.